தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒவ்வொரு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ரெய்னி அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டான் வந்து சேர்ந்துடும். வாங்க வீடியோ உள்ள போகிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீக், அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்பு உள்ளதான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புன்றது ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வர மண்டே அல்லது டியூஸ்டே பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து கனமழை தொடங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டியூஸ்டே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் நான் உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமான விஷயம், இந்த வீடியோ போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய பேர் வந்து இந்த கிளைமேட் சேஞ்சினால பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் உடம்பை சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் குடிங்க. அண்ட் முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்து. உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யுதா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் ஒரு நற்செய்தியோட, அதாவது விடுமுறை செய்தியோட பார்க்குறேன். டாட்டா, பை பை.